எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சுக்குமல்லி காஃபி தான் பண்ண போறோம். அது எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம், எவ்வளவு குவான்டிட்டி வச்சு நம்ம பண்ணலாம்னு பார்க்கலாம். என்னென்ன பொருள் வந்து தேவைப்படும் பாத்தீங்கன்னாக்கா 50 கிராம் தனியா, 1 ஸ்பூன் மிளகு, 5 ஏலக்காய், 5 கிராம்பு, 1 பட்டை, 4 விரல் மஞ்சள், நீட்டு விரல் மஞ்சள் வந்து ஒரு 4, சுக்கு வந்து 50 கிராம், நாட்டு சக்கரை, நம்மளுக்கு பனங்கற்கண்டு போடலாம், அப்படி இல்லை நாட்டு சக்கரம் போடலாம் இனிப்புக்காக. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு நார்மல் ஸ்லிம்ல வச்சுட்டு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சுக்கு வந்து போட்டுக்கலாம். சுக்கு வந்து நம்ம போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் சூடு பறக்கிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. எல்லாமே வந்து ஒரு 5 மினிட்ஸ் வதக்கிக்குங்க, சூடு வர வரைக்கும். இந்த சுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உடம்புக்கு எல்லாமே நல்லது, சளிக்கு, இரும்பலுக்கு, ஸோ எல்லாத்துக்குமே இது நல்லா கேட்கும். பாத்தீங்கன்னாக்கா நம்ம சுக்கு வந்து நல்லா பண்ணிட்டோம். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா தனியா, 50 கிராம் தனியா, வதக்கும் போதே பாருங்க நல்லா ரொம்ப வாசனையா இருக்கு. இது பாத்தீங்கன்னாக்கா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப நல்லது, எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாதது இது எதுவுமே. ஒரு 2 மினிட்ஸ் இல்லை ஒரு 3 மினிட்ஸ் வந்து ஃப்ரை பண்ணிட்டா போதும். ரொம்ப 5 மினிட்ஸ்லாம் வதக்கணும்லாம் கிடையாது, நல்லா சூடாயிடுச்சாவே போதும். இது எடுத்து ஒரு பாத்திரத்துல எடுத்து மாத்திக்கங்க. அடுத்து பாத்தீங்கன்னாக்கா விரல் மஞ்சள் எடுத்துக்கங்க, அது ஒரு 3 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிக்கங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இது எடுத்து பாத்திரத்துல வந்து சேஞ்ச் பண்ணிடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னாக்கா மிளகு, ஏலக்காய், ஒரு பட்டை, 3 லவங்கம், இதெல்லாம் ஒட்டுக்கா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோ. 3 மினிட்ஸ் போதுங்க. நல்லா ஒரு மனம் வந்ததுமே நீங்க இறக்கிடலாம். நல்ல ஒரு மனம் வந்துடுச்சு. இப்ப இதையும் எடுத்து மாசிக்கலாம். இந்த விரல் மஞ்சளும் இந்த சுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இடிச்சிட்டு இந்த பொருள் எல்லாமே வந்து மிக்சியில போட்டு பவுடர் பண்ண போறோம். இப்போ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சுக்கையும் நம்ம போட்டுட்டோம். இப்போ ஃபர்ஸ்ட் சுக்கை வந்து 1 இடிச்சுக்கலாம். ஏன்னா மிக்சியில ஃபுல்லாவே அரையாது இல்லைங்களா, அதனால வந்து இதுல மட்டும் 1 அரைச்சிட்டு மிக்சியில போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள், அதையும் இடிச்சுக்கலாம். எல்லா மஞ்சளையும் போட்டு விடுங்க. இதையும் வந்து 1 இடிச்சுக்கலாம். உங்ககிட்ட இது மாதிரி வந்து ஒரு சின்ன உரல் இல்லைனாக்கா அம்மியில கூட இடிச்சுட்டு மிக்சியில போட்டு எல்லாமே ஒண்ணா போட்டு நல்லா பவுடர் மாதிரி பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ சுக்கு நம்ம போட்டுட்டோம். அடுத்து மஞ்சள், அப்புறம் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இந்த தனியா, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, ஸோ இது எல்லாமே ஒண்ணா போட்டு நல்லா பவுடர் மாதிரி பண்ணி இப்போ எடுத்துக்கலாம். சரிங்களா?
இப்போ நம்ம எல்லாமே இடிச்சு போட்டுட்டோம். இப்போ வந்து பவுடர் நல்ல நைஸ் பவுடரை நம்ம அரைச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க கொஞ்சமாக தான் அரைப்பட்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் நைஸா அரைச்சிக்கலாம். நம்ம அரைக்கும் போதே பாருங்க ரொம்ப வாசனையா இருக்கு. இன்னும் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். பாருங்க நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது நம்ம வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸ்ல போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிட்டு நம்மளுக்கு எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் ஒரு ஸ்பூன் போட்டு பால், ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு சின்ன ஸ்பூன்ல போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்ணி நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனங்கற்கண்டு, ஸோ வெள்ளை சர்க்கரை மட்டும் யூஸ் பண்ணாம நாட்டு சர்க்கரை இல்லை பனங்கற்கண்டு, சரி இதுல ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று வந்து போட்டுட்டு குடிக்கலாம். ரொம்ப மனமா இருக்கும், ரொம்ப ருசியாகவும் இருக்கும். சளி, இரும்பல், ஸோ எல்லாத்துக்குமே இது வந்து நல்லா கேட்கும். இப்போ வாங்க நம்ம வந்து பால் வந்து சூடு பண்ணி அதில் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்ணி நம்ம குடிச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்க ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து இப்போ வந்து ஒருத்தருக்கு தான் நம்ம போட போகிறோம். ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். நம்ம அதுல கொஞ்சம் 1/4 டம்ளர் தண்ணி ஊத்திக்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா பால் வந்து மேலே பொங்கி வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த சுக்குமல்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன், ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ஸ்பூன், ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். வெயிட் பண்ணுங்க. பால் லைட்டாக கொஞ்சம் பொங்கி வர மாதிரி இருக்கு. எந்த ஸ்டேஜில் வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். போட்டுட்டு அப்படியே விட்டுடாதீங்க, உடனே மிக்ஸ் பண்ணணும், இல்லைன்னா கொஞ்சம் அங்கங்கே இதுவாக இருக்கும். ஒரு 3 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். அது நல்லா கொதிச்சு இதுவாக வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்க நல்லா பொங்கி வருது இல்லையா? அப்போ வந்து ஸ்லோ பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. ஸோ இந்த வந்து சுக்குமல்லி பவுடர் பார்த்தீங்கன்னாக்கா இது நம்ம வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேணாங்க. நார்மலாக நம்ம மளிகை சாமான்ல வைப்போம் இல்லைங்களா, கடுகு, ஸோ அது மாதிரி இடத்துல வச்சிங்கன்னா நம்மளுக்கு எப்போல்லாம் இது அது மார்னிங் நம்மள டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதில் இதை குடிச்சா நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம். இந்த மிளகு, ஏலக்காய், தனியா, சுக்கு, மஞ்சள் ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ இதுவே ரொம்ப ஹெல்த்தி. நம்ம காஃபி, டீ இதெல்லாம் விட்டுட்டு கூட நம்ம எவ்ரிடே மார்னிங் வந்து இது குடிச்சு இது பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட நாட்டு சக்கரை தான் இருக்கு. அதில் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கணும் போதும். ரொம்ப சுகர் அந்த அதையும் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு 3 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு இதுவாகும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிட்டு நம்ம குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப அருமையா இருக்கும். ஸோ இது குழந்தைங்களுக்கு, ஸோ பெரியவங்களுக்கு, வயசானவங்களுக்கு, ஸோ எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். வாங்க இப்போ வந்து இது நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். நம்ம இதை வந்து ஃபில்டர் பண்ணிட்டு இது கொஞ்சம் நல்லா வெது வெதுப்பான இதுல குடிச்சாதாங்க நல்ல சளி, இருமல், நல்ல இதமா இருக்கும் தொண்டைக்கும். வாங்க இதை நம்ம குடிச்சு பார்க்கலாம். தேங்க்யூ.